word strokes. Once it is annotated, the output is stored in XML file, which is nothing but extensible markup language. Then comes the character level annotation. Here the output of the word level annotation is taken as the input for character level annotation, character level, where the words are separated into strokes, stroke groups and aksharas, and they are labeled accordingly. In word level XML, it contains the details about the data, writer information, devices used, and the number of pages and words. These informations can be seen in a word level XML. Similarly, character level XML contains the information about quality assigned to the each word, akshara, stroke groups and strokes. This is the GUI showing the annotation of Tamil word, which is developed at MyLab, Indian Institute of Science, Bangalore, by C.P. Archana. So it contains three level, as shown here: stroke level, stroke group level, akshara level. The bottom most shows the stroke level. It by stroke group actually it gives the information of order of writing and the direction of writing. So these information can be used to assign a label for those characters. The middle one is the stroke group, and the uppermost is the aksharas. And this tool is user friendly, and this annotation can be done with minimal use of clicking. And there is one more option: if the users are not comfortable with the mouse, they can annotate the data using a keyboard. And there are provisions are given where the output is stored in XML. They can select a output directory and they can annotate the character level annotation. So what is class A data, class B data? Class A is the word written in a expected number of stroke with a proper direction. So those words are put it in, we are considered will in class A. Whereas class B, if there is any overlap between the two characters, we will consider those things in a class B. In class C, two or more strokes written as a single stroke or vice versa. So those things will come under class C. Class D will extraneous or overwritten strokes, all will come under class D. Reject class if the character is written completely wrong or if it is not possible to recognize those characters, so we will consider those as a class R, which is nothing but reject class. These are the some of the examples for all the classes. There is a class B where there is an overlap between the R and R. So these kind of characters will come under class B. So class C similarly with the multiple strokes, though the first character is written in a single, should be written in a single stroke, but the user has written in two strokes, so multiple strokes. Class D is a overwriting, is an example for overwriting. So in conclusion, I would like to say that totally we have collected 1 lakh words from different around 500 people from schools and colleges from Coimbatore, Chennai and Bangalore. We have developed a new XML standard for annotated online data for Indic scripts. So researchers and MA students can be used these data for their improving the recognition, and this can be used for development of applications such as reading tool for vocally challenge and translation to Kannada. So here the focus is to develop a comprehensive database to support the technology for online handwriting recognition. I would like to acknowledge all the people, all the colleges, schools and all the project staff who helped us to complete this task, and all the TDIL to fund this project, and also TIC conference to give an opportunity for me to give this presentation. Thank you all. I think Ramakrishna also be aware that
The Tamil Virtual University also has developed a similar software. Sometime back, Dr. V. Krishnamurthy of Learn Print Systems has developed it. How yours is different from the other software? Are you aware of that? First, we should be aware. Are you aware of that software? If you are aware, then how this is going to be different? Selvi R. Divya Bharati, Panariyaman Institute of Technology, Manaviya Gaula, Tamil Yeruthunarigilin, Tayaripigalula, Sikkalgal, OCR related and font related issues Kurite, Pesa Vandular. Ingirikum, Anivarikum, Yen the Mali Vanakum. முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கட்டுரை செலக்ட் செய்ததற்காக இன்ஃபெக்ட் ஆர்கனைசிங் கமிட்டிக்கு. என்னுடைய கட்டுரையின் தலைப்பு தமிழ் எழுத்துணரிகளின் தயாரிப்பில் உள்ள சிக்கல்கள், தட் இஸ் டிஃபிகல்டிஸ் இன் டெவலப்பிங் ஓசிஆர் ஃபார் தமிழ் டாக்குமெண்ட்ஸ். டுடேஸ் அஜெண்டா, ஃபர்ஸ்ட் ஓசிஆர்னா என்ன, அது வந்துட்டு தமிழ் லாங்குவேஜ்க்கு எதுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், தென் கரண்ட் ஸ்டேட் ஆஃப் த ஓசிஆர், ஓசிஆர் ஃபார் தமிழ்ல வந்துட்டு கிரியேட் பண்ணும்போது என்னென்ன டிஃபிகல்டிஸ் ஏற்படுது, மோஸ்ட் பாப்புலரா யூஸ் பண்ற அல்காரிதம்லயும் பல டிஃபிகல்டிஸ் இருக்கு, அந்த டிஃபிகல்டிஸ் என்ன, தென் ஒரு சொல்யூஷன் அண்ட் கன்க்ளூஷன். ஃபர்ஸ்ட், ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னிஷன் வந்துட்டு அப்ரிவேட்டட் அஸ் ஓசிஆர். இது வந்துட்டு எதுக்காக யூஸ் பண்றோம்னா, மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்ஸா வந்துட்டு தமிழ் டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி அது மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் டாக்குமெண்ட்ஸா கன்வெர்ட் பண்ணி அதை ஒரு எடிட்டபிள் டெக்ஸ்ட் ஃபார்மேட்டுக்கு கொண்டு வரதுக்காக ஓசிஆர் வந்துட்டு மெயினா யூஸ் பண்றோம். இது எதுக்காக ஒரு எடிட்டபிள் டெக்ஸ்டா ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நம்ம வந்துட்டு நார்மல் இமேஜஸ்ல வந்துட்டு எந்த ஒரு மேனிபுலேஷன்ஸும் பண்ண முடியாது. ஸோ எடிட்டபிள் டெக்ஸ்டா இருந்தாதான் டெக்ஸ்ட் டு ஸ்பீச், டெக்ஸ்ட் டு டெக்ஸ்ட் ஸ்கேனிங் ஆர்டிஃபேக்ட்ஸ், இந்த மாதிரி டெக்னிக்ஸ் வந்துட்டு அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட், இந்த ஓசிஆர்ல வந்துட்டு மெயினா 5 ஸ்டெப்ஸ் வந்துட்டு யூஸ் பண்றோம். ப்ரீ ப்ராசஸிங், செக்மெண்டேஷன், ஃபீச்சர் எக்ஸ்ட்ராக்ஷன், கிளாசிபிகேஷன் அண்ட் போஸ்ட் ப்ராசஸிங். ப்ரீ ப்ராசஸிங் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஸ்கேன்ட் இமேஜ்ல ஃபர்ஸ்ட் ஒரு சர்டின் செட் ஆஃப் ஆபரேஷன்ஸ் வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணுவோம், டு எலிமினேட் த நாய்ஸ், டு ரிமூவ் த ஸ்கியூனஸ், இந்த மாதிரியான ஆபரேஷன்ஸ் வந்துட்டு ப்ரீ ப்ராசஸிங் ஸ்டெப்ஸ் சொல்றோம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் செக்மெண்டேஷன். இந்த செக்மெண்டேஷன் வந்துட்டு ஒவ்வொரு லெட்டர்ஸ், ஒரு பெரிய லைன் தமிழ் லைன் இருந்ததுன்னா அதுல ஒவ்வொரு லெட்டர்ஸா வந்துட்டு செக்மெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த செக்மெண்டேஷன் யூஸ் பண்றோம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஃபீச்சர் எக்ஸ்ட்ராக்ஷன். இதுதான் வந்துட்டு ஓசிஆர்ல மெயின் பார்ட் ஆஃப் தி ஓசிஆர். இங்க வந்துட்டு ஒரு லெட்டர்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் வச்சு நம்ம அது எந்த லெட்டர்னு எடிட்டபிள் டெக்ஸ்ட்ல ரெகக்னைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபீச்சர்ஸ் வந்துட்டு கலெக்ட் பண்றது ஃபீச்சர் எக்ஸ்ட்ராக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் இஸ் கிளாசிபிகேஷன். இந்த கிளாசிபிகேஷன் ஸ்டெப்ல வந்துட்டு அந்த ஃபீச்சர் எக்ஸ்ட்ராக்ஷன், அந்த ஃபீச்சர்ஸ் வச்சு என்ன டெக்ஸ்ட், அது என்ன லெட்டர் அப்படிங்கறத டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸா வந்துட்டு கிளாசிபிகேஷன் ஸ்டேஜ் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இஸ் போஸ்ட் ப்ராசஸிங். போஸ்ட் ப்ராசஸிங் வந்துட்டு ஏற்கனவே இருக்க அந்த டெசிஷன் கிரியேட் பண்ணதுல இருந்து அதை ரீஃபைன் பண்ணி எப்படி ஒரு பெஸ்ட் எஃபெக்டிவ் சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கறது வந்துட்டு போஸ்ட் ப்ராசஸிங். இந்த ஓசிஆர் வந்துட்டு தமிழுக்கு ஏன் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கறதுக்கான அந்த தேவை வந்துட்டு என்னன்னா, தமிழ் வந்துட்டு ரொம்ப தொன்மையான மொழி அப்படிங்கறது எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய சங்க நூல்கள், லிட்ரேச்சர் ஒர்க்ஸ், திருக்குறள், அந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்துட்டு தமிழுக்கு இருக்கு. இது வந்துட்டு அப்படியே எல்லா பீப்புளுக்கும் ரீச் ஆகணும்னா தி பெஸ்ட் சொல்யூஷன் வந்துட்டு அது இன்டர்நெட், அதுல வந்துட்டு அவைலபிளா இருக்கிறது. இன்டர்நெட்ல அவைலபிளா இருக்குன்னா இட் மஸ்ட் பி அன் எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட். இந்த எலக்ட்ரானிக் டாக்குமெண்டா ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இந்த ஓசிஆர் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஜிட்டைசிங் தி தமிழ் டாக்குமெண்ட்ஸ் ஃப்ரம் தி ஏன்ஷியன்ட் அண்ட் ஓல்ட் எரா டு தி லேட்டஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஷேரிங் த டேட்டா. இந்த தமிழ் டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு ஆல் ஓவர் தி இன்டர்நெட்ல ப்ரொவைட் பண்ணும்போது தி பீப்புள் ஃப்ரம் ஆல் ஓவர் தி வேர்ல்ட் கேன் ஆக்சஸ் டு இட். நெக்ஸ்ட் ஒன் இஸ் கன்வெர்டிங் தி பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுனால வி கேன் சேவ் எனர்ஜி. திட்ஸ் கோ கிரீன் கான்செப்ட். நெக்ஸ்ட் ஒன் இஸ் கரண்ட் ஸ்டேட் ஆஃப் ஓசிஆர். நிறைய சில ஓசிஆர்ஸ் வந்துட்டு தமிழுக்காக ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க ஏற்கனவே, பட் அதோட எஃபிஷியன்சி வந்துட்டு இட்ஸ் நாட் அப் டு தி மார்க். 100% மேபி அப் டு ஒரு 95% மேல இருந்தாதான் ஒரு எரர் ஃப்ரீ ஓசிஆர் தமிழ் வந்துட்டு நம்ம ரெகக்னைஸ் பண்ணிக்க முடியும். ஒரு திருக்குறள்ல ஒரு எழுத்து, ஒரு ரெண்டு மூணு எழுத்து மாறினா கூட அதோட பொருள் மாறலாம். அந்த மாதிரி இல்லாம எரர் ஃப்ரீ ஓசிஆர் வந்துட்டு கிரியேட் பண்ணணும்னா இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு அப் டு 99% அந்த மாதிரி இருக்கணும். சோ இப்ப இருக்கிற ஓசிஆர்ஸ்ல வந்துட்டு 80 to 80